வணக்கம். உங்கள் அன்பு மருத்துவர் டாக்டர் ராஜ்குமார் பேசுகிறேன். இந்த பதிவில் ஆடாதோடை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான மூலிகையை பற்றியும் அதனுடைய மருத்துவ குணங்கள் பற்றியும், கொரோனாவிற்கு ஆடாதோடை எந்த அளவுக்கு மிகச்சிறந்த மருந்தாக செயல்படும் அப்படின்றத பற்றி முழுமையான விளக்கம் அளிக்கப்படுகிறது. அதனால் வீடியோவை முழுசாக பாருங்கள். நிச்சயமாக நம்ம அனைவருக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். நுரையீரல் சார்ந்த பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவத்தில் பல்வேறு வகையான மருந்துகள் இருக்கு, பல்வேறு வகையான மூலிகைகள் பயன்படுத்துகிறாங்க. இதை எல்லாத்திலையும் தலை சிறந்த மூலிகையாக இன்றளவும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு மூலிகை எதுன்னு பார்த்தோம்னா ஆடாதோடை. சளி இருமலுக்கு ஆடாதோடை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத முதலாவதாக நம்ம பார்க்க போகிறோம். 2 கைப்பிடி அளவு ஆடாதோடை இலைகளை எடுத்துக்கோங்க. நல்லா அதை இடித்து சாறு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த இலை சாற்றினை 10லிருந்து 12 துளிகள் அளவு தேனில் குழச்சி ஒரு நாளைக்கு 2லிருந்து 3 வேளை கொடுத்துட்டு வரப்ப இருமல் படிப்படியாக குறையும். இருமலோடு சேர்ந்து வரக்கூடிய வீசிங் படிப்படியாக குறையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இரவு முழுக்க இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நபர்களுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டிங்கன்னா, ஆடாதோடை இலை ஒரு 4-5 இலைகளை எடுத்து 1-2மா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏலக்காய் ஒரு 2-3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு 5-6 மிளகு எடுத்துக்கிறோம். எல்லாத்தையும் 1-2மா பொடிச்சு வச்சுக்கோங்க. இதை அத்தனையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. 1/2 டம்ளராக அது கஷாயமாக மாறினதுக்கப்புறம் ஒரு 15 ml அதில் எடுத்து ஒவ்வொரு வேளையும் ஒரு 15லிருந்து 30 ml நம்ம கஷாயமாக குடிச்சிட்டு வரப்ப சளி படிப்படியாக இளகி வெளியேறும், இருமலும் படிப்படியாக குறையும். இந்த கொரோனா நோய் தொற்று போன்ற இக்கட்டான இந்த காலகட்டங்களில் நம்மில் பலருக்கும் தொண்டையில் வலி இருக்கும், தொண்டை கரகரப்பு, லேசான தொண்டை வலி, எச்சில் விழுங்குறப்ப தொண்டையில் வலி இருக்கும். இந்த மாதிரியான குறிகுணங்கள்லாம் இருந்தால் உடனடியாக பயந்துடாதீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக அந்த குறிகுணங்கள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஆடாதோட இலை ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. அதிமதுர சூரணம் அப்படின்னு கடைகளில் கிடைக்கும். பாக்கெட்டில் உள்ளதை வாங்காதீங்க. டப்பாவில் பிராண்டடாக கிடைக்கும். அதிமதுரம் சூரணம்னு கிடைக்கும். அந்த சூரணத்தை ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு 4-5 மிளகு நல்லா பொடிச்சதை எடுத்துக்கோங்க. திப்பிலி ஒரு 4-5 பொடித்ததை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் 2 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது 1/2 டம்ளர் கஷாயமாக மாறினதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 2 வேளை இதை நம்ம சாப்பிட்டுட்டு வரப்ப ஒரு 10லிருந்து 15 நாட்கள் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரப்ப தொண்டை கரகரப்பு படிப்படியாக குறையும். தொண்டையில் சில பேர் பார்த்தீங்கன்னா தொண்டையோட உள் பகுதிகளில் சளி ஒட்டியிருக்குன்னு வாங்க, அந்த சளியை கரைச்சி அழகாக வெளியேற்றும். இந்த ஃபார்முலாவை பர்ஃபெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணலாம். தொண்டை பகுதிகள் மற்றும் நுரையீரலில் காணப்படக்கூடிய கட்டியான சளியை கரைத்து வெளியேற்றக்கூடிய தன்மைக்கு மியூகோலைட்டிக் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இந்த மியூகோலைட்டிக் செய்கைக்காகவே ஆடாதோடையிலிருந்து பிரித்தெடுக்கப்படக்கூடிய வாசிசின் அப்படின்ற சத்து பல்வேறு வகையான ஆங்கில மருந்துகளில் கூட்டுச்சரக்காக சேர்க்கப்படுகிறது. இந்த டானிக் ஸ்பெஷலாக யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு காணப்படும் சளி இருமலுக்கு இந்த டானிக் நல்ல பலன்களை கொடுக்கிறது அப்படின்னு இன்றைய நவீன அறிவியல் உலகம் உறுதி செய்கிறது. சித்த மருத்துவத்தில் ஆடாதோடை இலை மட்டுமல்லாமல் ஆடாதோடையின் வேரும் பல்வேறு வகையான மருந்துகளில் கூட்டுச்சரக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நாட்பட்ட இரைப்பு நோய்னு சொல்லக்கூடிய பிராங்கியல் ஆஸ்மான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஆஸ்துமாவுக்கு இன்றளவும் வழங்கப்பட்டு வரும் வாசாதி லேகியம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தில் பிரதான மூலிகையாக சேர்க்கப்படக்கூடிய சரக்கு எதுன்னு பார்த்தோம்னா ஆடாதோடையோட இலை சாறும் அதனுடைய வேர் கஷாயமும் தான். இந்த வாசாதி லேகியத்தை 1/2 தேக்கரண்டி அளவு காலை இரவு 2 வேளை நல்ல வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வெந்நீர் பருகிட்டு வரப்ப
நெஞ்சில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கோழைக்கட்டு படிப்படியாக கரைந்து அந்த வீசிங் ஆனது படிப்படியாக குறைவதை நம்ம கண்கூட பார்க்கலாம். இந்த இக்கட்டான கொரோனா தொற்று காலங்கள்ல ஆடாதோடைய நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, ஆடாதோடை மணப்பாகு அப்படின்னு சொல்லி சித்த ஆயுர்வேத மருந்து கடைகள்ல தாராளமா கிடைக்குது. இந்த ஆடாதோடை மணப்பாக குறிப்பா ஆறுன வெந்நீர்ல நம்ம கலந்து சாப்பிட்டுட்டு வரப்ப நுரையீரலுக்கு அதிகப்படியான வன்மையை தரும். நுரையீரல்ல கட்டியா இருக்கக்கூடிய சளி எல்லாம் படிப்படியாக கரைந்து வெளியேறும். தொண்டையில் இருக்கக்கூடிய கோழையும் படிப்படியாக வெளியேறும். சில நோயாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வறட்டு இருமல் இருக்குன்றாங்க. அந்த மாதிரி வறட்டு இருமல் எல்லாம் படிப்படியாக குறைக்கும். இந்த ஆடாதோடை மணப்பாக நம்ம எடுத்துட்டு வரப்ப உடல்ல இருக்கக்கூடிய இரத்தத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும். இரத்த தட்டுக்கள்னு சொல்லக்கூடிய அந்த பிளேட்லெட் கவுண்ட்டும் அதிகமாகிறத நம்ம கண்கூட பார்க்கலாம். ஆகவே இந்த ஆடாதோடை மணப்பாக இந்த காலகட்டங்களில் நம்ம பயன்படுத்தணும். கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட நோயாளிகள் இந்த ஆடாதோடை மணப்பாக எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, காலையில் 2 தேக்கரண்டி, இரவு 2 தேக்கரண்டி, ஒரு அரை டம்ளர் ஆறுன வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நாளைக்கு இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரப்ப நிச்சயமாக நம்ம நுரையீரலுக்கு நிறைய பயன்கள் கிடைக்கும். நுரையீரலுக்கு நல்ல வன்மை தரும். நுரையீரல் இருக்கக்கூடிய சளியை கரைத்து வெளியேற்றும். இந்த கொரோனா தொற்று ஏற்படாமல் இருக்கணும், ஏதாவது ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்டாக ஆடாதோடைய நாங்கள் எப்படி பயன்படுத்தலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே கபசுர குடிநீர் சூரணம்னு பயன்படுத்திட்டு இருப்பீங்க. அந்த கபசுர குடிநீர் சூரணத்தோட சேர்த்து ஆடாதோடை குடிநீர் சூர்ணம்னு கடைகளில் கிடைக்கும். கபசுர குடிநீர் சூர்ணம் 1 தேக்கரண்டி எடுத்துக்கோங்க. ஆடாதோடை குடிநீர் சூர்ணம் 1 தேக்கரண்டி எடுத்துக்கோங்க. ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. ஒரு அரை டம்ளராக சுண்டை காய்ச்சினதுக்கு அப்புறம் இறக்கி அதை வடிகட்டி இதை வாரத்தில் 3 நாளைக்கு நம்ம சாப்பிட்டுட்டு வரப்ப இந்த கொரோனா நோய் தொற்றிலிருந்து நம்மை நாமே தற்காத்து கொள்ளலாம். சில குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீசிங் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு இதை பயன்படுத்தலாமான்னா தாராளமாக பயன்படுத்தலாம். காலையில் 1 தேக்கரண்டி, இரவு 1 தேக்கரண்டி, தொடர்ந்து 1-2 மாதங்கள் நம்ம இதை கொடுத்துட்டு வரப்ப நிச்சயமாக அவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேற்கூறிய அத்தனை விஷயங்களையும் உங்கள் மனசுக்குள்ளே உள்வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆடாதோடையை இனியும் புறம் தள்ளாமல் ஏதோ ஒரு வகையில் நம்ம பயன்படுத்திட்டு வரப்ப நம்ம நுரையீரலுக்கான வன்மை கூடும். நம்ம நுரையீரலில் ஏற்படக்கூடிய நோய் தொற்றுகளை தடுக்கும். நிச்சயமாக நமக்கு இந்த காலகட்டங்களில், இந்த கொரோனா காலகட்டங்களில் நோய் பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கும். அனைவரும் பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி. வணக்கம்.